மலையில் பெய்து கொண்டிருக்கும் மழை நிமித்தமாக மதுரை மக்கள் மிகவும் வருந்துகிறார்கள் என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் பார்க்க போன சமம் இந்த மழை நிமித்தமாக மக்கள் மிக அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷத்துக்கு ஒரே ஒரு காரணம்னா நிறைய ஏரிகள் நீர்க்கால்கள் உடைந்ததுக்கு மட்டுமே காரணம். எனவே மதுரை மக்கள் இதை நினைத்து நீங்கள் வருத்தப்படாதீங்க. இதில் வர மிச்ச தண்ணியெல்லாம் என்ன சொல்கிறதுனா சிஎம் சொல்லியிருக்காங்க, உங்கள் ஊருக்கு தான் ஒரு வாய்க்கால் அமைச்சு அனுப்பலான்னு சொல்லியிருக்காங்க.